பொழுதுபோக்குங்களா? புத்தி இல்ல உங்களுக்கு? ஏதாவது சாமா உடைஞ்சா கொப்பனுங்களா வாங்கி மன்னிச்சிருங்க தெரியாம பேசிட்டா. கூறுகட்ட பசங்களா, ஒரு தபா சொன்னா உரைக்காது, சண்டை நிறுத்துக்கடா. குண்டச்சு இதோட உன் கதை முடிஞ்சிச்சு. ஏன் மேலேயே கோடாரி விசிறியா சோமாரி உன்னை? தெரியாம திட்டா. பொடிங்கோ அங்க மறைக்காதன்னு சொன்னா கேட்க மாட்டே. போயிடு இங்க இருந்து. மறைக்காதியா? அவளை சும்மா விடக்கூடாது.
சாதாரண பொம்பளடா, சிம்ம குரல் சிங்காரி. பாவி, இவன் சிங்காரி இல்ல, ஒய்யாரி இல்ல, பஜாரிடா. இனி அவனுங்க திரும்பி வரமாட்டானுங்க. இல்ல கண்ணு? ம் ம் அவன் பொம்பளை இல்லை சார், வண்டி அடியா எடுன்னு சொல்றேன்ல. தலைவா, தலைவர் இப்ப அவர் இல்ல, சிகரெட்டை மாதான் இனிமே தலைவர். ஒருத்தர் இனிமே இங்க இருக்கப்படாது. டேரா தூக்கிட்டு கிளம்புங்கடா, சீக்கிரம் கிளம்புங்கடான்னு சொல்றேன்ல. கெட் லாஸ்ட். அறிவு கேட்ட முட்டாள் பசங்க. சிகரெட் வாழ எங்கிட்ட ஆட்டாத. இனிமே இங்க பார்த்தேன் ரெண்டு கையாலையும் ஒன்னு பிழிஞ்சு எடுத்துருவேன். புரிஞ்சுதா? ஜாக்கிரதை. ஏய், நீ என்ன அந்த பொம்பளைக்கு டப்பிங் வாய்ஸா போட்டு கொடுக்குற? ஏதோ சைலண்டா ஆக்ஷன் காட்டாங்களேன்னு 4 வார்த்தை எடுத்து விட்டேன். அது தப்பா? ஏன் உங்களுக்கு கை காலம் வட வடன்னு உதறுது? அவங்கள பார்த்து பயந்துட்டீங்க இல்ல? இருங்க இருங்க, பாவி, பத்த வச்சிட்டியடா. இந்த தண்ணி ஊத்தி அணைக்கிறேன். ஐயோ ஐயோ ஐயோ, எரியுது. இப்ப எரியாது சார். என் நண்பர்கள் 2 பேரும் இறந்துட்டாங்க. இதுக்கு மேல நான் உயிரோட இருப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல. நீங்க 2 பேரும் மாஸ்டருங்களுக்கெல்லாம் மாஸ்டருங்கிற உண்மையை ஏன் இவ்வளவு நாள் மறைச்சு வாழ்ந்தீங்க? நமக்கெல்லாம் மாஸ்டர் இறைவன் தான். நீ இப்படியெல்லாம் எங்களை சொல்ற அளவுக்கு நாங்க ஒன்றும் அவ்வளோ பெரிய மனுஷங்க இல்லை. உங்களை மாதிரி தான் நாங்களும். மாஸ்டருக்கெல்லாம் மாஸ்டர்னு எங்களை இனிமே தயவு பண்ணி சொல்லாத டோனர். என்ன இருந்தாலும் நீங்க பண்ணது சரியில்லை. நீங்க முதல்லயே வந்து இவங்களுக்கு உதவி பண்ணிருந்தா இவங்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா? நாங்க இந்த 3 பேருக்கும் உதவி செய்யக்கூடாதுன்னு நினைக்கல. சுமார் 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சண்டையில எங்க பையன் எங்க கண்ணு முன்னாடியே செத்து போயிட்டான். நாங்க அதுக்கப்புறம் சண்டையே போடுறது இல்லைன்னு சத்திய வாக்கு எடுத்துக்கிட்டோம். நீங்க செஞ்ச சத்தியத்தை மறந்துட்டு அந்த குங்ஃபூ வித்தை எனக்கு சொல்லிக் கொடுங்க. இங்க வந்து நம்ம ஆளுங்களை கொன்னவங்கள நான் பழிக்கு பழி வாங்குறேன். நீ நினைக்கிற மாதிரி அந்த குங்ஃபூ வித்தை அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்ல. அந்த வித்தையை கத்துக்கிறது ரொம்ப கஷ்டம். கோடியில ஒருத்தருக்கு தான் அந்த வித்தை பரிபூர்ணமா கிடைக்கும். ஹாய், இங்க பாருங்க, அந்த கோடியில ஒருத்தன் நான் தான். நான் இல்ல. வான்கோழி என்னைக்கு மயிலாகாது. இங்க பாருங்க, ஒரு காலத்துல நாங்க சண்டைக்கே போட மாட்டோம்னு சத்தியம் பண்ணோம். இப்ப அந்த சத்தியத்தை மீற வேண்டியதாயிடுச்சு. எங்களால உங்க யாருக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாது. உங்க உயிரை காப்பாத்திக்கணும்னா உடனே எல்லாரும் இந்த காலனியை விட்டு போயிடுங்க. இவங்க எல்லாரையும் உங்களை தவிர வேற ஒருத்தராலையும் காப்பாற்ற முடியாது. டோனட், உங்களுக்கு ரொம்ப அடிபட்டிருக்கு. கொஞ்சம் அமைதியா இருங்க. விடாதீங்க. அந்த கோடரி கும்பல பழி வாங்குங்க. டோனர், உணர்ச்சி வசப்படாத, பொறுமையாயிரு.